ஹாய் ஆல் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி டிஷ்வாஷர் பற்றின ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் உங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒர்க்கிங் உமனுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல். பிகாஸ் மார்னிங் நம்ம ரூம்லேருந்து கிளம்பி போனாலும் மேக்ஸிமம் ஆஃப் ஒர்க்கிங் உமனை ஸ்ட்ரைட்டாக வேலை விட்டு வந்தோன்னே போகிற இடம் பார்த்திங்கன்னா கிச்சனாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான்லாம் மார்னிங் ஒரு ரூம்லேருந்து கிளம்பி போனாலும் ஸ்ட்ரைட்டாக கிச்சனுக்கு வந்து தான் வாட்ச் ரிமூவ் பண்ணுவேன். ஹிஜாப் பின் இருக்கிற இடமா இருக்கட்டும், மசாலா பாக்ஸ் பக்கத்தில் தான் என்னோடய வாட்ச், ஹிஜாப் பின் எல்லாமே நான் வந்து வச்சுருப்பேன். அந்தளவுக்கு ஒரு டைட்டான ஸ்கெடியூலில் தான் எல்லா ஒர்க்கிங் உமன்ஸுமே இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த டிஷ்வாஷர் வந்து ஒரு பெரிய ஒரு மேஜிக்கல் சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். மனுஷன் பண்ணுற சப்போர்ட்டை விட மெஷின் பண்ணுற சப்போர்ட் ரொம்பவே பெருசாக இருக்குது. அட் த சேம் டைம் நான் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு ஜப்பான் டெக்னாலஜி டிஷ்வாஷர் தான். நான் வாங்கியே ஆகணும் அப்படின்னு தான் வாங்கினேன். இப்போ பால் பாத்திரம்லாம் வச்சேன்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக க்ளீன் பண்ணி தாங்க தெரியுது. பட் அதே டீ குடிக்கிற பாத்திரம் வச்சோன்னா அந்த அளவுக்கு கிளென்ஸ் இருக்காது, அந்தளவுக்கு க்ளீன் பண்ணி தராது. சைடில் அங்கங்கே லைட்டாக பிளாக்காக ஒட்டியிருக்கும். அதை ஸ்க்ராட்ச் பைட் வச்சு லைட்டாக நீங்கள் எடுத்து விட்டிங்கன்னா அதுவுமே போயிடும். நான் எப்போயுமே ஒரு 90 minutes அந்த பாட் வச்சுட்டு வைப்பேன். இது சரியான ஹாட் வாட்டரில் கிளென்ஸ் பண்ணுறதுனால எண்ணெய் பிசுக்கு எதுலேயுமே இருக்காது. அந்த நம்ம பொரிக்கஞ்சட்டி, அந்த அப்பளம் பொரிக்கிறது அதிலலாம் பேக் சைடில் பார்த்திங்கன்னா அது எண்ணெய் பிச்சுக்கே இருக்கவே இருக்காது. ரொம்பவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லானது. மினிமலான ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக நம்ம டிஷ்வாஷர் போகலாம் வித்தவுட் அ செகண்ட் ஒப்பீனியன். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.